malai channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல மலாய் சிக்கன் கபாப் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. 250 grams boneless chicken எடுத்துக்கோங்க. 1 tablespoon ginger garlic paste, 1 lemon நான் புளிஞ்சு வச்சிருக்கேன், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ½ ஸ்பூன் உப்பு, ½ ஸ்பூன் ஒயிட் பெப்பர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 15 minutes ஊறட்டும். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதுல கர்ட் 3 ஸ்பூன் ஊத்திக்கோங்க. ½ ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் கரம் மசாலா. இது வந்து சில்லி பேஸ்ட், 1 ஸ்பூன் சில்லி பேஸ்ட். நான் வந்து சில்லியை வந்து வீட்டில் இருக்கிற சில்லியை அரைச்சி வச்சிருக்கேன். கஸ்தூரி மேத்தி, இது வந்து கொத்தமல்லி. லாஸ்டா ஃப்ரெஷ் கிரீம் ஆட் பண்ணிக்கோங்க. tablespoon cornflour மாவு. இப்போ இத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த சிக்கனை இப்போ இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 1 hour ஊறட்டும். இப்போ நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கடையில லாங் பேம்பூஸ் சிக்கன் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போ இந்த சிக்கனை இது உள்ள வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இவ்வளவு தூரம் மட்டும் வைங்க, போதும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. 5 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த சிக்கனை இப்படி வச்சிருங்க.
ஸ்டவ் வந்து சிம்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூடி எதனா இருந்தா க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ வந்து சிக்கன் வந்து எல்லா பக்கமும் நல்லா வேகும். நம்ம இப்போ சிக்கனை இன்னொரு பக்கம் திருப்பி வேக வச்சுக்கலாம். பாருங்க, சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா வெந்துருச்சு எல்லா பக்கமே. இப்போ நம்மளோட மலாய் சிக்கன் கபாப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டிஸ்ப்ளே பண்ணிடலாம். மலாய் சிக்கன் கபாப் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, எம்மியா இருந்துச்சு, டேஸ்டா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.